ஹாய் ஹலோ மக்களே. ஆக்சுவலி இது ஸ்னோக்கான ப்ரிப்பரேஷன். ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் 2 to 3 டேஸில் வந்து ஸ்னோ வருது. பயங்கர காற்று, இதெல்லாம் நிற்கவும் முடியாது. ஸோ நம்மளுடைய வாழை மரத்தெல்லாம் நல்லா இருக்க மரத்தெல்லாம் எடுத்து வேற ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சஸ்டைன் ஆனது என்னோடய பெரிய செடிங்க மட்டும்தான். ஸோ கொஞ்சோண்டு கறி லீஃபுக்கு அப்புறமே கொஞ்சம் மின்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஜுஜுபியில் சுத்தமாக இப்போ இலையே கிடையாது. செரி ஓரளவுக்கு சஸ்டைன் ஆகுது. அஸ் வெல் அஸ் வந்து ஆப்பிளும் நல்லாவே சஸ்டைன் ஆகும். அண்ட் ப்ரோமோகிரனேட் ஆரஞ்சும் நல்லா இருக்குது. பெர்சிமோனில் சுத்தமாக இது இல்லை. அண்ட் வாழைச்செடி. ஸோ இதுவும் ஆல்மோஸ்ட் பெரிய மரம் வந்து இதாகிடுச்சு. கீழே 3 கண் இருக்குது. அதை நாங்கள் எடுத்து வைக்கலான்னு எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் 3 கண்ணுமே எடுத்துட்டோம். ஆக்சுவலி 3 கண்ணுமே சேவ் பண்ணலாம். அந்த ஒரு செடியில் வந்து ஒரு வாழைக்கண்ணு நல்லா பெருசாக வந்தது. அண்ட் இன்னொரு குட்டி கருவேப்பிலை சைடில் வந்துட்டு இருந்தது, அதையும் எடுத்துட்டோம். நம்ம இங்கே கொஞ்சம் மட்டுமே தான் சேவ் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் எதுவுமே சேவ் பண்ண முடியல. ஆக்சுவலி இதெல்லாம் அடியில் வச்சுருக்கோம். அதனால என்னதான் நம்ம வாழையை இப்போ கட் பண்ணி விட்டுட்டாலும் நம்மளுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் மே மந்த் வந்துடும். ஸோ நாங்கள் இதை ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு தண்டு எடுக்க தான் ட்ரை பண்ணிட்டுருக்கோம். இங்கே சென்ட்ரலில் தெரியுதுல்ல, அந்த பார்ட் தான் வந்து தண்டு. நம்ம அதை ஃபஸ்ட்டு ஒரு ஹோல் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பனானாவில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனுடைய இலையில் நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதில் ரிச் சோர்ஸ் ஆஃப் ஃபோலிஃபினான்ஸ் இருக்கிறதுனால கேன்சர் செல்ஸ்க்கு எகென்ஸ்டாக நம்மளுக்கு ஒர்க் பண்ணும். அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இதனுடைய தண்டு நம்ம சாப்பிட்டோம்னா கிட்னி ஸ்டோன் அதிகம். ஸோ தண்டு எடுக்க தான் ட்ரை பண்ணோம். உரிக்க வரக்கூடாது. அப்படியா இருந்தால் தண்டுன்னு நம்ம யூஸ் பண்ணலாம். வழக்கம் போல் நம்ம ஏமாற்றத்தை தழுவினோம். அதுக்கு நெக்ஸ்ட் இது சென்டரில் ஹோல்ட் பண்ணி விடுவோம். இதை 1/2 hour ஒன்ஸ் வந்து இதில் தண்ணி கொஞ்சம் வரும். கொஞ்சம் நேரத்தில் நிற்கும். அதை நம்ம எடுக்கலாம். சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணாத ஒரு விஷயம். ஆக்சுவலி இதுலேயுமே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம். இதை நாங்கள் எந்த ஒரு அழுக்கும் படாத மாதிரி கவர் பண்ணி இதை வச்சிடுறோம். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் சைடில் இருந்த இந்த பக்கம் வாழை மரம், அதுவுமே நாங்கள் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் நடத்துகிறோம். அண்ட் தென் இந்த பக்கம் வந்து ஒரு ரோஸ்மெரியும் இருந்தது, ஒரு கன்னும் இருந்தது. இதையும் நம்ம சேவ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி பெரிய மரத்தை விட சின்ன மரத்தில் தான் நிறையா தண்ணி வந்தது. மேபி இதில் தான் நாங்கள் கரெக்டாக வெட்டியிருப்போமோ என்னமோ. இதுதான் ப்ராப்பராக எங்களுக்கு தண்ணி வந்தது 1/2 hour ஒன்ஸ். ஸோ வேறு ஒரு முக்கியமான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தட் பை பாய்.